இப்போ காஃபி எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு சொல்கிறேன். ஃபஸ்ட் வந்து இது வந்து காய்ச்சாத பால் மில்க்கு, இது வந்து ஃபில்டர் பண்ணது டிகாஷன். இது வந்து காய்ச்சின பால், தேவையான அளவு சுகரு. இப்போ ஃபஸ்ட்டு வந்து டிகாஷன் வந்து கொஞ்சம் லைட்டாக போட்டுட்டு போட்டு சுகர் வந்து இந்த ஒரு டம்ளருக்கு உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்தா போல் ரொம்ப ஸ்வீட் வேணுமோ இல்லை கொஞ்சம் கம்மியாக வேணுமோ எப்படி போட்டுக்கோங்க. இப்போ வந்து காய்ச்சின பால் ஃபஸ்ட்டு ஊற்றிக்கணும். இது வந்து ஒரு அரை டம்ளர் ஊற்றிட்டு மேலே வந்து இப்போ காய்க்காத பால், இது பச்சை பால், இதை வந்து கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிவிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ வந்து மேலே வந்து இன்னும் கொஞ்சம் லைட்டாக டிகாஷன். அவ்வளோதான். இதை மிக்ஸ் பண்ணி இந்த கலரில் வருது. இன்னும் கொஞ்சம் டார்க் வேணும்னாலும் போட்டுக்கலாம். நீங்கள் ரொம்ப டார்க்காக பண்ணுறீங்கனாலும் போட்டு குடிக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.